வணக்கம் மக்களே, வெல்கம் டு Adda247 தமிழ். நான் உங்கள் அருண். இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரயில்வே தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ அந்த ஜிகே பார்ட் வந்து நம்ம என்ன படிக்கணும், எங்கெங்கெல்லாம் இது படிக்கணும், எங்க ஃப்ரீ மெட்டீரியல் கிடைக்கிது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். ஸோ விஸ் யூ ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்னைக்கு கிறிஸ்மஸ். ஸோ கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ கிறிஸ்மஸ்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Adda247ல 3 நாள் டபுள் வேலிடிட்டி வித் உங்களுக்கு லோயஸ்ட் பிரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். டிஎன் மெகாபேக்கை இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய கூப்பன் கோடு Y249 என்னுடைய கூப்பன் கோடை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் 3839 ரூபாய்க்கு உங்களால இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்க யாராவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய கூப்பன் கோட் Y249, ரைட்டா? ஸோ இந்த கூப்பன் கோடை அப்ளை பண்ணுங்க. இது மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் இந்த கூப்பன் கோடுக்கு, சரிங்களா? ரைட், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேப்பா. ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா எங்கெல்லாம் படிக்கலாம், ரைட்டா? இட்ஸ் வெரி பெஸ்டா படிக்கிறதுக்கு பிடிஎஃப் என்னென்னலாம் படிக்கணும், ரைட்டா? பொதுவாக உங்களுக்கு எந்த ஒரு தேர்வு எடுத்தாலும் ஸ்டாட்டிக் ஜிகே வருது அப்படின்னா 10-15 ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாம் வந்துடாது. மிஞ்சி போனா ஒரு 2-3, அதிகபட்சம் போனா ஒரு 5-6, ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல போனீங்கன்னா 5-6 கொஸ்டின். அதுக்கு மேல ஸ்டாட்டிக் ஜிகே போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரைட்? அப்ப இந்த ஸ்டாட்டிக் ஜிகே எங்க படிக்கணும்? நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராம் அப்புறம் வந்து ஃபேஸ்புக்லயே பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் நிறைய அன்வான்டான சில அவங்க வந்து என்னன்னா ரீல்ஸ் மாதிரி போடுவாங்க, ரைட்டா? அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சம்திங் வியூஸ்க்காகவோ இல்ல சம்திங் ஏதோ ஒரு புதிய இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சில வீடியோக்கள் பண்ணுவாங்க, ரைட்டா? நிறைய இந்த ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ஷார்ட்ஸ் நிறைய எனக்கு ஷேர் பண்ணி, டெலிகிராம்ல ஷேர் பண்ணி, சார் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் நம்ம படிக்கணுமா சார் அப்படின்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேக்குறீங்க. அது நமக்கு தேவையே இல்லை. நீங்க பியூரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ல என்ன சொல்லி தராங்களோ, நாட் ஒன்லி தட் அடா, ரைட்டா? எப்பவுமே அடால சொல்லி கொடுக்கறது தான் கரெக்ட் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன், ரைட்டா? நீங்க ஏதாவது ஒருத்தரை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க, ரைட்டா? யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்கல்ல. சோ அவரு சொல்லி கொடுக்கறத நீங்க எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறத நீங்க தாராளமா படிக்கலாம். அதுக்காக வெளியில இருக்கிறது வேல்யூபே கிடையாது, அது படிக்கவே கூடாது கிடையாது, தெரிஞ்சுக்கலாம். பட் அது தேவையாக இருந்தால் அதை நம்ம மனப்பாடம் பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு. இல்லைன்னா ஜஸ்ட் லைக் இன்ஃபர்மேஷன், அதை விட்டு நம்ம தாண்டி போயிடலாம், ரைட்டா? அந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்விகள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்ன மாதிரி கேள்விகள் அப்படின்னா அந்த சினிமா ஓரியன்டா வரக்கூடிய கேள்விகள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற சினிமா ஓரியன்டா இருக்கு. இந்த சினிமா ஓரியன்டெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபேன்ஸ் அடிச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி சில கேள்விகள்லாம் வந்து எனக்கு சில நேரம் அனுப்பிச்சுடுறீங்க. உண்மையிலே வந்து அது நமக்கு தேவையில்லை. சினிமால என்ன மாதிரி டாபிக் நம்ம கேட்பாங்க, அதிகபட்சம் கேட்பாங்க அப்படின்னா ரீசெண்டா ஏதாவது ஒரு அவார்ட்ஸ் நடந்திருக்கும், ரைட்டா? இந்த பிலிம்ஃபேர் அவார்ட்லாம் பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. நேஷனல் அவார்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விருதுகள் நடந்திருக்கும். அதுல நல்ல நடிகர்களாக இருந்திருப்பாங்க, நல்ல டைரக்டர், சிறந்த படம் இதெல்லாம் எடுப்பாங்கல்ல. இந்த மாதிரி படங்கள் வந்து டாக்குமெண்ட்ரி, ரைட்டா? சில டாக்குமெண்ட்ரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொருளாக இருக்கும். அந்த மாதிரியான சில டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேட்பாங்க, ரைட்டா? தமிழகத்துல நடக்கிற சில முக்கிய வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா, சில முக்கிய நிகழ்வுகளோட வினாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட் எக்ஸாமினேஷன்ல கேட்பாங்க, ரைட்டா? ஆனா சென்ட்ரல் எக்ஸாமினேஷன் ஆன சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்க எழுத போகும்போது ரயில்வேயும் சரி, எஸ்எஸ்சியும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்டால இல்ல தமிழ்நாடு அரசா, நம்ம தமிழக மாநிலத்தில் நடக்கிற ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை மட்டும் தான் அவங்க கேட்பாங்க, மற்றபடி கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு தனி மாநிலத்தினை பத்தினது, ரைட்டா? இதே மாதிரிதான் எல்லா மாநிலத்திலுமே கேரளாவை பத்தின இன்ஃபர்மேஷனோ, கர்நாடகாவோ, ஆந்திராவோ, டெல்லியோ, உத்தரப்பிரதேசோ பத்தி இண்டிவிஜுவலா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது அந்த மாநிலத்துக்கான ஸ்பெசிபிக், அதை வந்து ரொம்ப இன்டிப்தா கேட்க மாட்டாங்க. ஆனா ரொம்ப பேசும் பொருளாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்துல வந்து, உத்தரப்பிரதேசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பசுக்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பேசும் பொருளாக சில விஷயங்கள் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய திட்டங்களை நம்ம கண்டிப்பா கேட்பாங்க. அந்த மாதிரி சில ஸ்டாட்டிக் ஜிகேஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்ல கேட்பாங்க. சும்மா சாதாரணமா இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம சென்ட்ரல் எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க, ஸ்டேட் எக்ஸாமினேஷனுக்கு கண்டிப்பா கேட்பாங்க, ரைட்டா? ரைட், அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ரைட், இதுக்கு வந்து ஃப்ரீ பிடிஎஃப்பும் அவைலபிள் பா. நான் இதே சொல்லிடுறேன், இந்த வெப்சைட்ல நான் கீழே கமெண்ட்ல நான் பின் பண்ணி வச்சிடறேன். ஃப்ரீ பிடிஎஃப் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். படிக்கிறதுக்கு தேவையான பிடிஎஃப் நீங்க சேர்த்தே பக்கத்துல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் ஸ்டாட்டிக் ஜிகே பிடிஎஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டேம்ஸ் அண்ட் ரிவர்ஸ் ரொம்ப முக்கியமானது. இதுல ரொம்ப முக்கியமான டேம், அதாவது இப்ப நான் படிச்ச காலத்துல இருந்து ஸ்டாட்டிக்கா படிக்கிறதும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 30-35 டேம் வரைக்கும் நம்ம மினிமம் வந்து மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியம். நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 டேம் வந்து மினிமம் ரொம்ப நல்ல கிளாரிட்டியா நம்ம படிச்சிருக்க வேண்டிய டேம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 30 டேம் மினிமம் படிக்கிற மாதிரி இருக்கும், ரைட்டா?
இந்த ஸ்டாட்டிக் ஜிகேங்கிறது ஒரே நாள்லயோ ஒரே வாரத்திலேயோ ஒரு மாசத்திலேயோ படிக்கிறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிற விஷயம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இந்த டேம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டா? முதல்ல ரிவர்ஸ் அண்ட் டேம்ஸ். இந்த நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, இந்த ரிவர்ஸ் வந்து ரிசர்வாயர் இதெல்லாம் படிக்கும்போது இந்த டேம் எந்த ரிவருக்கு அக்ராஸ்டா கட்டப்பட்டிருக்கு அதை வந்து நம்ம படிக்காம விட்டுருவோம். அது கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு டேமும் எந்த ரிவருக்கு அக்ராஸ்டர் கட்டப்பட்டது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரைட்டா? ஏன்னா அதுதான் வந்து இப்ப மேஜரா வந்து நம்ம கேட்கறாங்க. ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டேம்ஸ் அண்ட் ரிசர்வாயர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா ஃபர்ஸ்ட் படிக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சயின்டிபிக் நேம் ஆஃப் அனிமல்ஸ். ரைட்டா? சயின்டிபிக் நேம் ஆஃப் அனிமல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப தேவை, என்ன சொல்றது, தேவை குறைவானது. ஒரு 10% படிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருந்தா போதும். அது அவ்வளவு முக்கியம் கிடையாது. பட் ஒரு சில அனிமல்ஸ்க்கான சயின்டிபிக் நேம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நேஷனல் பார்க்ஸ் அண்ட் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ரைட்டா? சோ நேஷனல் பார்க் அப்படின்றது நிறைய இருக்கு, வைல்ட் லைஃப் சாங்சுரி அதை விட அதிகமா இருக்கு. ரைட்டா? இது ரெண்டுமே நிறைய இருக்கு. படிக்கும் போது ஸ்டேட் வைஸா படிங்க. சில கதைகள் எடுத்து நீங்களே உருவாக்கிக்கோங்க. ரைட்டா? நிறைய நாளாக படிக்கும் போதெல்லாம் கதைகள் உருவாக்கிக்குவேன். ரைட்டா? அப்போ வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ரைட்? அருணாச்சல் பிரதேஷ் பக்கம் இதெல்லாம் நிறைய இருக்குது. ரைட்டா? நேஷனல் பார்க் அந்த நார்த் ஈஸ்டர்லாம் நிறைய இருக்கும். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஆரஞ்சு நேஷனல் பார்க், ஆரஞ்சு பழத்தை வந்து கமலான்னு சொல்லி ஒரு பொண்ணு வாங்க போனா சம்திங், அவங்களுக்கு ஒரு லவ் வந்துச்சு, அந்த மாதிரி சம்திங் ஒரு கதை கிரியேட் பண்ணி நாங்கள் ஞாபகம் வச்சிருப்போம். ரைட்டா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி சில கதைகளை உருவாக்கிக்கோங்க. ஸ்டேட் வைஸ் படிங்க. நான் படிக்கும் போது அப்படி படிச்சேன், நீங்க அது மாதிரி படிக்கிறீங்கன்னா படிங்க. இப்போ வரைக்கும் நிறைய கதைகள் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன நேஷனல் பார்க் இருக்குது, வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்கு அப்படின்றத அந்த கதைகள் வச்சு நம்ம உருவாக்க முடியும். ரைட்டா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா யுனைடெட் நேஷனல் ஏஜென்சிஸ். ரைட்டா? அது கண்டிப்பா நமக்கு சில இதெல்லாம் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டா? சோ ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டேட்ஸ். ரைட்டா? இட்ஸ் மினிஸ்டர் வந்து கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்த ஸ்போர்ட்ஸ் கப்ஸ் அண்ட் டிராஃபிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்தெந்த டிராஃபி வந்து எந்தெந்த ஸ்போர்ட்ஸுக்கு நடத்தக்கூடியது. ரைட்டா? முருகப்பா டிராஃபி என்ன கேமுக்கு நடத்துறாங்க. ரைட்டா? ரொம்ப ஃபெமிலியரா இருக்கக்கூடிய டிராஃபிலாம் நமக்கு தெரியும். இந்த முருகப்பா டிராஃபி இது மாதிரி சில என்ன சொல்றது, அதே ரொம்ப ஃபெமிலியரான டிராஃபி தான், அதுலயே கீழே வர நம்ம படிக்காம விட்டுரும். அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிவர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா படிக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு ரிவர்லயும் இருந்து துணை நதிகள் சொல்லி பிரியும், அந்த நதிகளும் நம்ம கண்டிப்பா படிக்கணும். ரைட்டா? அது கண்டிப்பா படிக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மவுண்டைன்ஸ். ரைட்டா? மவுண்டைன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான சில மவுண்டைன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்குது. ரொம்ப அதிகமாலாம் படிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம படிச்சாலே போதும். பீக்ஸ், அந்த மவுண்டைன்ஸ்ல இருக்க பீக்ஸை பத்தி கண்டிப்பா நம்ம படிக்கணும். அடுத்தது ஃபேமஸ் இனோவேஷன் அண்ட் இன்வெர்டர்ஸ். ரைட்டா? அடுத்தது இதுவும் ஓரளவுக்கு அந்த ரீசன்ட் டேஸ்ல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது படிக்க வேண்டியது. ரைட்டா? இனோவேட்டிவ் நியூஸ் வந்து எப்போ வந்து நமக்கு வரும் அதை வந்து நம்ம படிச்சா போதும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு லிஸ்ட் ஆஃப் த இந்தியன் சிட்டிஸ் ஆன் த ரிவர் பேங்க்ஸ். ரைட்டா? எந்தெந்த சிட்டிஸ்ல நான் சொன்னேன்ல அந்த ரிவர் வந்து எங்க பயணிக்குது, எங்க ஆரம்பிச்சு எங்க போய் முடியுது. நிறைய நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ரெண்டே சைடு தான். ரைட்டா? ஒன்னு பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடால போய் கடல் கிடக்கும், அப்படின்னா அரபிக்கடல். ரைட்டா? அரேபியன் சீல போய் கிடக்கும். ரைட்டா? இது ரெண்டுல எங்க ஆரம்பிச்சு எங்க போகுது, எந்தெந்த மாநிலத்தின் வழியாக போகுது, அதுல இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள் இது கண்டிப்பா நம்ம படிக்கணும். ரைட்டா? ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க கேட்கறது இந்த மாதிரி கேள்வி. போன NTPC எக்ஸாம்ல நானே எழுதிட்டு வந்தேன். ரைட்டா? சோ கேட்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நகரத்தை பத்தி கேட்கறாங்க. இந்த ரிவர் எந்தெந்த நகரத்தை வந்து கிராஸ் பண்ணி போகுது, இல்ல அப்படின்னா வந்து எந்த நகரத்தின் வழியா போகாது. மிச்சம் 3 இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நகரத்தின் வழியா போகும், ஒரு ஊர் மட்டும் போகாது, அந்த மாதிரி தருவாங்க. அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ரைட்டா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஆர்கனைசேஷன்ஸ் அண்ட் ஹெட் குவார்டர்ஸ் கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒண்ணு. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, இட்டலி, இது ஆஸ்திரியா, இது 3 சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிறது அடிக்கடி நமக்கு ஃபெமிலியரா கேட்பாங்க. ரைட்டா? அடுத்தது பாத்தீங்கன்னா USA. ரைட்டா? அது பெரும்பாலும் நம்ம எல்லாரும் மேக்ஸிமம் படிப்போம். பட் இந்த 3 ஊர்கள்ல இருக்கக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இட்டாலி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இட்லி பக்கம் வரும். ரைட்டா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது நம்ம இண்டஸ்ட்ரீஸ் ஓரியன்டா. ரைட்டா? சோ ஏதாவது இண்டஸ்ட்ரி பத்தி பேசணும் அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் வந்து அகஸ்டியா. ரைட்டா? சரி, ஆஸ்திரியா. ரைட்டா? ஆஸ்திரியா பக்கம் வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மற்ற இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து பக்கம் வரும். ரைட்டா? சோ அந்த மாதிரி சில ஆர்கனைசேஷன்ஸ் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல நமக்கு இருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ரைட்டா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏஜென்ட்ஸ், இது பெரும்பாலும் முக்கியம் இல்லப்பா. இன்டெலிஜென்ட் அண்ட் இது வந்து நமக்கு அந்த அளவுக்கு பெருசா தேவைப்படாது. அடுத்தது பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ரைட்டா? இந்தியால ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ஒரு நாடும் இன்னொரு நாடும் வந்து ட்ரில் பண்ணுவாங்க. ரைட்டா? ட்ரில் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுல ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் மலபார் எக்ஸசைஸ் இருக்காங்க ரைட்டா. மலபார் எக்ஸசைஸ்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா அண்ட் யூஎஸ் 3 பேரும் சேர்ந்து பண்றது. முன்னாடி 2 பேர் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஆஸ்திரேலியா உள்ள சேர்ந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸசைஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். இந்தியா சைனா சேர்ந்து பண்ணக்கூடிய ட்ரில் எக்ஸசைஸ் யாரு, இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா பண்ணக்கூடியது யாரு, இந்தியா அண்ட் பிரான்ஸ் பண்ணக்கூடியது யாரு ரைட்டா. இந்தியா கூட ஒவ்வொரு நாடும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அந்த எக்ஸசைஸ் தனித்தனியா படிக்கணும். இட்ஸ் என்ன சொல்றது, மிலிட்டரி எக்ஸசைஸ் இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது அண்ட் நேவியும் இருக்குது. இந்த 3 டைப் ஆஃப் எக்ஸசைஸ்மே ரொம்ப முக்கியமா நம்ம படிக்க வேண்டியது ரைட்டா. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா IAF ரைட்டா, இட்ஸ் கமாண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட். IAF கமாண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அந்த அளவுக்கு பெருசா படிக்க தேவையில்ல. ஆனா ஒரு சில இன்ஸ்டியூட் ரொம்ப பெருமையா என்ன சொல்றது, ரொம்ப பேர் வாய்ந்த ஒரு இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளால கண்ணூர் பக்கத்துல எலிமலா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். அங்க வந்து உண்மையிலேயே யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், எனக்கு அது கிடைச்சது. நான் ஒர்க் பண்ணும்போது நான் என் வேலையே அங்கே தான் ரைட்டா. நேவி இன்ஸ்டியூட், நேவி ரைட்டா, இட்ஸ் நேவியோட பேஸ் அதுதான். யார் நேவிக்கு செலக்ட் ஆனாலும் அங்கே போய் ட்ரைனிங் முடிச்சா மட்டும்தான் நேவிக்குள்ள வர முடியும் ரைட்டா. ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் நான் உள்ள இருந்திருக்கேன். சூப்பரான ஒரு லொகேஷன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்றது பேஸ் இன்ஸ்டியூட், பேஸ் எதுவும் பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கார்வார் ரைட்டா, கோவா பக்கத்துல கார்வார்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களோடது இருக்குது, ஏர்ஃபோர்ஸோடது ஒன்று இருக்குது, நேவியோடது ஒன்று இருக்குது. இது கொச்சி ரைட்டா. கொச்சியில வந்து பாத்தீங்கன்னா இங்க கருடா, அதாவது என்னது ஏர்ஃபோர்ஸும் இருக்குது. இந்தியாலே ஏர்ஃபோர்ஸ் அண்ட் இது நேவி ரெண்டும் சேர்ந்து இருக்குது, அங்கேதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து முக்கியமான தளங்கள் வந்து நம்ம கண்டிப்பா படிக்கணும் ரைட்டா. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கண்ட்ரியோட இம்பார்ட்டன்ட் இது வந்து அந்த அளவுக்கு ரைட்டா. இது ப்ராடக்ட்ஸை பத்தி, அது நமக்கு இந்த நம்ம வெளிநாடுகள்ல இருந்து நம்ம என்னெல்லாம் வாங்குறோம் ரைட்டா. ஸோ என்ன நம்ம கொலாபரேஷன்ல என்னெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றோம், அதெல்லாம் நம்ம அது அந்த அளவுக்கு பெருசா முக்கியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன் ரைட். அது ஓரளவுக்கு தேவைப்படும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் ஃபார் த இந்தியன் ஆர்மி. கண்டிப்பா இந்தியன் ஆர்மில என்னென்ன தர்றாங்க அப்படின்றது, ஆனா ரொம்ப ஹை எண்ட்ல இருக்கிறது மட்டும் படிச்சா போதும் ரைட்டா. ரொம்ப இன்டெப்தா இறங்கி படிக்கிறத அந்த டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க படிச்சா மட்டும் போதும், நமக்கு அது அந்த அளவுக்கு பெருசா தேவைப்படாது ரைட்டா. அடுத்தது மிலிட்டரி ஆபரேஷன்ஸ், லிஸ்ட் ஆஃப் இந்தியன் மிஷனரிஸ், இதெல்லாம் அந்த அளவுக்கு பெருசா நமக்கு தேவையில்லை ரைட்டா. அடுத்து முக்கியமான மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன் ரைட்டா. ஸோ இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அது தேவையில்ல. லார்ஜஸ்ட் ஸ்டேட்ஸ் இந்தியன் பாப்புலேஷன் கண்டிப்பா படிக்கணும் ரைட்டா. இந்தியாவில் இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் என்ன இருக்குது அண்ட் ஸ்டேட் இது, அதெல்லாம் கண்டிப்பா நம்ம படிக்கணும். அடுத்தது ஹையஸ்ட் இது வாட்டர் ஃபால் ரைட்டா. ஸோ வாட்டர் ஃபால்ஸை பத்தி படிக்கணும். பீக்ஸ் இன் இந்தியா, நான் முதல்ல இந்த மவுண்டைன் பத்தி சொல்லும் போதே பீக்ஸை பத்தி படிக்கணும்னு சொன்னேன், அது கண்டிப்பா படிக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆர்மி பத்தி அந்த அளவுக்கு தேவையில்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா நேஷனல் ஹைவே, லாங்கஸ்ட் நேஷனல் ஹைவேஸ் ரைட்டா. எங்கெங்கெல்லாம் நேஷனல் ஹைவே இருக்கு, எங்கெல்லாம் வந்து எந்த ஹைவேக்குள்ள வரும், ஹைவேல எதெல்லாம் நம்பர், எந்த நம்பர் இருக்கு, அது எங்க இருக்கு, எங்க ஸ்டார்ட் ஆகி எங்க முடியுது, இருக்கிறதே ரொம்ப லாங்கஸ்ட் இது எங்க இருக்கு, ஹைவே எங்க இருக்குது, ஷார்டஸ்ட் ஹைவே எங்க இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பா நம்ம படிச்சிருக்கணும். ஏன்னா எனக்கு போன தடவை NTPCல ஐ திங்க் ஷார்டஸ்ட் நேஷனல் ஹைவே எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க, எந்த இதுல இருந்து எந்த ஸ்டேட் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க ரைட்டா. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா IPL வின்னர்ஸ், இது வந்து அந்த அளவுக்கு தேவையே இல்லை. நான் முன்னாடி சொல்ற மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து எனக்கு அனுப்பிச்சுட்டு கேட்பாங்க, சார் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் சொல்றாங்களே சார், இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்ட்டு. IPL வந்து எனக்கு தெரிஞ்சு IPL பத்தி அந்த அளவுக்குலாம் பெருசா கேள்வி கேட்டுக்கிட்டதே கிடையாது, பெருசா கேள்விலாம் கேட்டதே கிடையாது ரைட்டா. அதனால வந்து IPL பத்தி கேட்பாங்க, அவ்வளோ இன்டெப்தா இத்தனாவது ஓவர்ல அவர் 6 அடிச்சாரே. நான் இப்போ ரீசெண்டா ஒரு குவிஸ் ஒன்று பார்த்தேன், வேற லெவல் குவிஸ், பசங்க வேற லெவல் ஆன்சர் பண்றாங்க. ஸ்கூல் பசங்களுக்கு நடத்துற ஒரு நார்த்ல நடத்துறாங்க, இங்கிலீஷ்ல தான் கம்ப்ளீட்லி நடத்துறாங்க, இங்கிலீஷ்ல நடத்துறாங்க. வேற லெவல். அந்த வர ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்போர்ட்ஸை பத்தினதான், ஃபுல் ஸ்போர்ட்ஸை பத்தின கேள்விகள் தான். பசங்க வேற லெவல்ல ஆன்சர், ஸ்கூல் பசங்க தான். எனக்கு பிரம்மையா இருந்துச்சு. எனக்கு வந்து 1900 பாகிஸ்தான் வந்து இது ஜெயிச்சப்போப்பா, பாகிஸ்தான் வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சப்போ அந்த வேர்ல்டு கப் உடைய கோச்சா இருந்தவர் எந்த கண்ட்ரியோட இவர் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ரைட்டா. சார் எந்த கண்ட்ரியோட அவர் வந்து அகைன்ஸ்ட் வந்து ஜெயிச்சாங்க சம்திங் அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. எனக்கு வேற லெவல் பிரமிப்பா இருந்துச்சு, பரவாயில்ல இப்படிலாம் சூப்பரா ஆன்சர் பண்றாங்க பசங்க அப்படின்ற அளவுக்கு ரைட்டா. ஸோ அந்த மாதிரி IPL பத்தி அந்த அளவுக்கு பெருசா நம்ம கேட்க மாட்டாங்க, நமக்கு அது வந்து ஜென்ரல் நாலேஜுக்காக படிக்க வேண்டியது, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அது நமக்கு தேவையில்லை ரைட்டா. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் தட் மினிஸ்ட்ரி இன் இந்தியா, கண்டிப்பாக நம்ம படிக்க வேண்டியது வித் கான்ஸ்டியூன்சியோட. கான்ஸ்டியூன்சி அப்படின்னா தொகுதிகள் ரைட்டா. எந்த தொகுதியில இருந்து அவர் ஜெயிச்சு போயிருக்காரு. பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் எந்த தொகுதியில இருந்து ஜெயிச்சிருக்காங்க, கண்டிப்பா கேட்பாங்க ரைட்டா. அமித்ஷா உள்துறை அமைச்சர் எந்த தொகுதியில இருந்து ஜெயிச்சிருக்காரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் எங்கிருந்து ஜெயிச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி எந்த தொகுதியில இருந்து ஜெயிச்சிருக்காரு.
இப்படி மினிஸ்ட்ரிஸ் பத்தி வரும்போது கண்டிப்பா அவங்களுடைய கான்ஸ்டியூன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மாநிலத்தினுடைய தொகுதியில இருந்து அவர் ஜெயிச்சு போயிருக்காங்க, லோக்சபாவா ராஜ்யசபா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்தது இப்போ வந்து அதை பெருசா கேட்க மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, விழுந்து விழுந்து நம்ம படிக்கணும். ஏன்னா இப்ப அடுத்த புதிய எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஏற்கனவே அதே கான்ஸ்டிடியூஷன்ல ஜெயிக்கிறாங்களா இல்ல புதிய கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து வர்றாங்களான்றது நமக்கு தெரியாது. எந்த தொகுதியில ஜெயிக்கிறாங்கன்னு தெரியாது. சோ திருமறுபடியும் இந்த என்ன சொல்றது, பாராளுமன்றம் கிடைக்கப்படும், இங்க இருக்க மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் மாத்தப்படுவாங்க. கண்டிப்பாக நம்ம படிக்கணும். மினிஸ்ட்ரி கண்டிப்பா படிக்கணும், இண்டிபெண்டன்ட் சார்ஜஸ் கண்டிப்பா படிக்கணும், மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்ஸ் கண்டிப்பா படிக்கணும். மொத்தம் கிட்டத்தட்ட 52 மினிஸ்டர்ஸ் சம்திங், ஏதோ ஒரு 52 53 மொத்தமா வரும்னு நினைக்கிறேன். ஓவராலா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவையும் கண்டிப்பா நீங்க மனப்பாடம் பண்ணணும் வித் கான்ஸ்டிடியூன்சியோட. ரைட்டா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு லிஸ்ட் ஆஃப் த பிரைம் மினிஸ்டர்ஸ் இன் இந்தியா. ஐ திங்க் பிரைம் மினிஸ்டர்ஸ் தான் நான் மினிஸ்டர்னு சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா பிரைம் மினிஸ்டர் கவனிக்கிறீங்க, இருந்து பார்க்கும்போது கிளார் அடிச்சிச்சு. ரைட்? ஓகே. ஸோ லிஸ்ட் ஆஃப் த மினிஸ்டர்ஸ் இன் இந்தியா வந்து கண்டிப்பா படிக்கணும். பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்து தேவையில்ல. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஒரு ஆளு தான். இதுக்கு முன்னாடி இந்த ஆண்டுல யார் அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அது கேட்கவே மாட்டாங்க. ரைட்டா? அதெல்லாம் பெருசா கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அது நமக்கு அவசியமே இல்லாத ஒண்ணு. ரைட்டா? அடுத்தது லாங்குவேஜஸ் ஆஃப் இந்தியா. லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா வந்து கண்டிப்பா நம்ம படிக்கணும். ரைட்டா? ஆனா எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த மொழி இருக்குங்கிறது நம்ம படிக்கணும். ரொம்ப இன்டெப்தா இறங்கி படிக்கணும் அவசியம்லாம் கிடையாது. மேலோட்டமா படிச்சா போதும். ஏன்னா நிறைய லாங்குவேஜஸ் இந்த இந்தியாவில் நிறைய இருக்கு, ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் இருக்கு. அஃபீஷியலி டிக்ளேர் பண்ணப்பட்டது ஒரு 18 லாங்குவேஜ் இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் இருக்கு. ரைட்டா? ஸோ எனக்கு கண்டிப்பா வந்து லாங்குவேஜஸ் ஆஃப் இந்தியா ஓரளவுக்கு படிச்சுக்கணும். ரைட்டா? அடுத்தது லிஸ்ட் ஆஃப் த ஃபேமஸ் புக் அண்ட் ஆத்தர். கண்டிப்பா ஃபேமஸ் புக் அண்ட் ஆத்தர் படிக்கணும். அதுக்காண்டி ரொம்ப அழக புலசெல்லாம் படிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ரீசன்ட் டேஸ்ல கடைசி ஒரு 6 மாசம் 1 வருஷத்துக்குள்ள என்னென்ன புக் எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதோட ஆத்தர் யாரு, அதை படிச்சாலே நமக்கு போதும். அதுவே நமக்கு மேக்சிமம், அது வந்து தாராளம் அப்படின்னு நான் சொல்றேன். ரைட்டா? லிஸ்ட் ஆஃப் த ஆர்பிஐ கவர்னர்ஸ். அதுவும் அந்த அளவுக்குலாம் பெருசா தேவையில்லப்பா. இப்ப ஆர்பிஐ கவர்னர் யாரு, அது நமக்கு வேணும். இப்ப ஆர்பிஐ கவர்னர் யார் இருக்கா, அது கண்டிப்பா நம்ம படிக்கணும். மற்றபடி இதுக்கு முன்னாடி எல்லாம் யார் இருந்தா அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ரைட்டா? நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கார்கள்ல, அவருமே ஒரு காலகட்டத்தில் ஆர்பிஐ உடைய கவர்னரா இருந்தவர் தான்ப்பா. 1986 இருந்து சம்திங் ஒரு வருஷமா என்ன இருந்தார் நினைக்கிறேன். ரைட்டா? 86 சம்திங் என்னமோ இருந்தார் நினைக்கிறேன். ரைட்? அடுத்தது ஃபாதர் ஆஃப் வேரியன்ட் ஃபீல்டு. ஓரளவுக்கு நம்ம கண்டிப்பா படிக்கணும். ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது இம்பார்ட்டன்ட் டெர்மினாலஜிஸ் இன் ஸ்போர்ட்ஸ். அந்த அளவுக்கு நான் டெர்மினாலஜி அந்த அளவுக்கு எனக்கு இது வரைக்கும் கேள்வி நான் பார்த்தது இல்லை. அடுத்தது ஃபோக் டான்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சே ஆகணும். ஃபோக் டான்ஸ் கண்டிப்பா படிக்கணும். கண்டிப்பா ஃபோக் டான்ஸ் படிக்கணும். அதோட சேர்த்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ் இன் இந்தியா, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எதெல்லாம் முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸா இருக்கு, அது கண்டிப்பா படிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். ரைட்டா? அண்ட் ஃபைனலி பாத்தீங்க அப்படின்னா பேர்ட் லைஃப் சாங்சுரிஸ். ரைட்டா? ஸோ வைல்ட் லைஃப் சாங்சுரி படிக்கும் போதே பேர்ட் லைஃப் சாங்சுரிஸ், பேர்ட் சாங்சுரிஸும் கண்டிப்பா நம்ம சேர்த்து தான் படிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான ஸ்டாட்டிக் ஜிகேக்கள். நம்ம தேர்வுகளுக்கு இது போதுமானது. ரைட்டா? இதுலயே நிறைய தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 34 டாபிக் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனா 34 டாபிக்லாம் தேவையே கிடையாது, இன்னும் கம்மியாகும். ஆனா இதுல ஒரு சில டாபிக் நான் சொன்ன மாதிரி வந்து இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ் இன் இந்தியா வந்து விட்டுட்டாங்க. அது கண்டிப்பா நம்ம வந்து படிக்க வேண்டிய ஒண்ணு. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணணும். இதெல்லாம் எப்படி கவர் பண்றது? பிடிஎஃப் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா படிங்க, கொஞ்சம் கொஞ்சமா படிங்க. ரைட்டா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் ஹெட் குவார்டர்ஸ். ரைட்டா? இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, அண்ட் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து எந்தெந்த நகரங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான இதெல்லாம் இருக்குது. ரைட்டா? முக்கியமான விளைச்சல்லாம் எங்க நடக்குது. ரைட்டா? அதிகப்படியான விளைச்சல் எங்க நடக்குது. ஜூட் வந்து மேக்சிமம் எங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ரைட்டா? ஸோ அந்த சணல். ரைட்டா? சணல் வந்து எங்க அதிகமாக உற்பத்தி செய்யப்படுது, பருத்தி எங்க அதிகமாக உற்பத்தி செய்யப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய லெபார்டரிஸ் பத்தி கண்டிப்பா படிக்கணும். லேப்ஸ் அண்ட் லெபார்டரிஸ் சொல்லுவாங்க. ரைட்டா? ஆய்வகங்கள். ரைட்டா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வகங்கள் ரொம்ப முக்கியமான ஆய்வகங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சில இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ சில இன்ஸ்டியூட்லாம் நம்ம படிக்கும். இப்போ லெதர் இன்ஸ்டியூட். ரைட்டா? லெதர் இன்ஸ்டியூட். ரைட்டா? அதெல்லாம் நம்ம கண்டிப்பா அந்த மாதிரி சில இன்ஸ்டியூட்லாம் இருக்கும். சென்னையில தான் இருக்கு. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி சில இன்ஸ்டியூட்லாம் பத்தி கேட்பாங்க. இந்த இன்ஸ்டியூட் எங்க இருக்கு, இந்த இன்ஸ்டியூட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட்டா? இதெல்லாம் தான் நாம படிக்க வேண்டிய ஸ்டாட்டிக் ஜிகேக்கள் அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்ல வித் பிடிஎஃப் ஓட இருக்குது. அண்ட் மக்களே, இன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கு டபுள் டைம் வேலிடிட்டி Adda247ல
நீங்க டிஎன் மெகாபேக்ல இன்னைக்கு கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோட ஒரே அட்வைஸ், டபுள் வேலிடிட்டி வரும்போது நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா ஒரு 3800 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 2 வருஷ பீரியடுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டட் வீடியோ கிளாஸஸ் உள்ள வந்துட்டே இருக்கும். டெய்லி ஒரு 4 கிளாஸ் லைவ் போய்கிட்டே இருக்கும். நீங்க உட்கார்ந்து என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ படிச்சுட்டே இருக்கலாம். என்ன சப்போர்ட் வேணுமோ உள்ள எல்லாமே கிடைக்கும். ஸோ டபுள் வேலிடிட்டி Y249 நான் ஒன்ஸ் அகைன் ஞாபகப்படுத்துறேன். நீங்க ஜாயின் பண்ணும்போது என்னுடைய கூப்பன் கோடை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஸோ கலர் தெரியுதான்னு தெரில. Y249 என்னுடைய கூப்பன் கோட். இது அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இட்ஸ் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட். இந்த கூப்பன் கோட் கிடைக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா கிளாஸோட லிங்க்கும் வச்சிருக்கேன். பட் என்னோட ஒரே அட்வைஸ் டிஎன் மெகாபேக் மட்டும்தான். ரைட்டா? இன்னைக்கு டபுள் வேலிடிட்டி அப்படின்றதுனால ஓகேவா? டிஎன் மெகாபேக் என்னோட அட்வைசபிள். ஸோ இன்னைக்கு ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணி இம்மீடியட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. 2024 நல்லது ஒரு தருணத்தில் அடுத்த ஆண்டு நம்ம புத்தாண்டுகளை என்ன பண்ணுவோம், அடியெடுத்து வைக்க போறோம். இந்த வருடம் 2024 கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக நம்மளுடைய கனவான அரசு அடைவதற்கு கண்டிப்பா ஒரு சப்போர்ட்டிவா நமக்கு இருக்கும். சரிங்களா? ஆல் தி பெஸ்ட் மக்களே. தேங்க்யூ சோ மச் அண்ட் பை. see you. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.